சஷ்டி விரதம் எப்படி பின்பற்ற வேண்டும்? சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் என்பது முருகன் பக்தர்களுக்கு பெரும் சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம். மாதந்தோறும் வரும் சந்திர சஷ்டியிலும் குறிப்பாக ஸ்கந்த சஷ்டியிலும் இதனை அனுஷ்டிக்கலாம். சஷ்டி விரதம் எப்படி இருக்க வேண்டும்? 1. முன்பதிவு, மனசாட்சி மற்றும் தீர்மானம். ஓம் முருகா என்ற நம்பிக்கையுடன் விரதத்தை தொடங்க வேண்டும். விரத தினத்திற்கு முந்திய இரவு சைவ சத்து மிகுந்த உணவு மட்டும் உட்கொள்ளலாம். 2. காலையில் செய்ய வேண்டியது. காலையில் எழுந்து ஸ்நானம் செய்து சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். வீட்டில் உள்ள முருகன் சந்நிதியில் தீபம் ஏற்றி ஓம் சரவணபவா, ஓம் வள்ளி தேவசேனாபதையே நம போன்ற மந்திரங்களை ஜபிக்கலாம். 3. விரத வகைகள். விரத முறை விளக்கம். நிர்ஜல விரதம். முழு நாள் நீர் கூட அருந்தாமல் இருப்பது முடிந்தவரை மட்டுமே பின்பற்ற வேண்டும். பால் பழம் விரதம். நீர், பால், பழம் மட்டும். இது பெரும்பாலோர் பின்பற்றும் சுலப வழி. எக்புக்தி. ஒரு வேளை உணவு மாலை அல்லது இரவு நேரத்தில் ஒரு முறை சைவம் மட்டுமே உட்கொள்ளலாம். 4. நாள் முழுவதும் செய்ய வேண்டியவை. ஸ்கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய பூஜை பாடல்கள் படிக்கலாம். ஓம் சரவணபவ ஜபத்தை 108 முறை அல்லது 1008 முறை சொல்லலாம். கோபம், பேச்சு, வெறுப்பு, பொய் பேச்சு, துன்புறுத்தல் எதையும் தவிர்க்க வேண்டும். 5. மாலை நேர பஜனை நைவேத்தியம். மாலை நேரத்தில் முருகன் கும்பிட போய் பழம், பால், பாயசம், சுண்டல், துளசி மலர் போன்றவற்றை சமர்ப்பிக்கலாம். கற்பரை கட்டி தீபம் ஏற்றி ஹரஹர ஸ்கந்தா என்று கூறலாம். 6. விரத நிறைவு. சஷ்டி திதி முடிந்த பின் அல்லது சூரிய அஸ்தமனத்திற்கு பின் நைவேத்தியம் சமர்ப்பித்து கொண்டு சாதம், பருப்பு இல்லாத சைவ உணவு எளிமையாக உட்கொள்ள வேண்டும். சஷ்டி விரதத்தின் பலன்கள். நோய்கள், துன்பங்கள், சனி, ராகு, கேது தோஷங்கள் நீங்கும். பிள்ளைப்பேறு ஆசை நிறைவேறும். மன அமைதி, தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். குடும்ப ஒற்றுமை, தொழில், வாழ்க்கை முன்னேற்றம் கிடைக்கும். சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ. கற்பனை என்றாலும் கற்கிலை என்றாலும், கற்பனை என்றாலும் கற்கிலை என்றாலும், கந்தனே உன்னை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்கிலை என்றாலும், கந்தனே உன்னை மறவேன்.